இந்த ஏரியாவில் இந்த மொத்த மரமும் அப்படியே பேசி கட் பண்ணியிருக்கு. ஒரு 30 டன் இருக்குங்க இப்போதைக்கு. கேரளா தேக்கு சூப்பர் கலர். இந்த ஏரியாவில் இருக்கிற மொத்த மரமும் இந்த இடத்துல கட் பண்ணது வந்து ஒரு மரம் கூட ஒயிட் அதிகம் இல்லை. அதிகபட்சம் ஒயிட்டே ஒரே 2-3 மரத்தில் 1 இன்ச் மட்டும் தான். மற்ற எல்லாமே 1/2 இன்ச் 3/4 இன்ச் ஒயிட் மட்டும் தான். இது எல்லாமே டன்னேஜுக்கு தரும். ஏன்னா இங்கேருந்து லென்த்து மரத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியாது. எல்லாமே 7 அடி 8 அடி துண்டாக தான் போட்டிருக்கு. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. சின்ன சைஸ் தனி ரேட்டு, பெரிய சைஸ் தனி ரேட்டு. பாருங்கள் கலர் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர். இது பார்த்தீங்களா, ஒயிட்டு வெறும் 1/4 இன்ச் ஒயிட் தான் இருக்குது. 1/4 இன்ச் கூட இல்லை. பட்டையை எடுத்தால் ஃபுல் கலர் மட்டும் தான். சின்ன பீஸ் தான், ஆனால் சின்ன பீஸ்லேயே ஃபுல் கலர். வெயிலில் தெரிய மாட்டேந்தே, இங்கே தெரியுது பாருங்கள். இப்போதைக்கு ஒரு 30 டன் இருக்குது. நாளைக்குள்ளே பாஸ் வந்துடும். நாளைக்கு லோடு ரெடி பண்ணிடலாம். யாருக்காச்சும் தேவைன்னா ஸ்க்ரீன்லேயே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஹோல்சேல் ப்ரைஸ் பண்ணிடலாம்.